ஹலோ ஆல், வெல்கம் டு மை சேனல் உஷார் ஜி கேம் ஸ்டுடியோ. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சென்னை மலர் காட்சி 2022. இது எங்கே நடைபெற்றது அப்படின்னா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் ஜூன் 3லேருந்து ஜூன் 5 வரைக்கும் இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற முடிஞ்சது. இது சென்னை தோட்டக்கலைத்துறையினால் அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டது. இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா ஃப்ளவருடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃப்ளவர் ஸ்கல்ப்சர்ஸ் விதவிதமாக செஞ்சுருந்தாங்க. அது இல்லாமல் போன்சாய் வெரைட்டிஸ், வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட் கார்விங்ஸ் அது கூட நிறைய அரேஞ்ச்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கட் ஃப்ளவர்ஸ்லான ரோசஸ், வாட்டர் லில்லி, கார்னேஷன், கிரிசாந்தமம், ஆர்கிட்ஸ், பேர்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ், அந்தூரியம், கிளாடியோலஸ், ஜெர்பரா, டெய்சி இந்த மாதிரி விதவிதமான மலர்களை கொண்டு நிறைய அலங்காரங்களை செஞ்சுருந்தாங்க. கபிலரின் குறிஞ்சிப்பாட்டு மலர்களான காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வாகை, வகுளம், குளவி, வள்ளி, கரந்தை ஆகியும் மென்ஷன் செய்யப்படுது. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியோடைய அந்த கான்செப்ட் ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். பிடிச்சிருந்தேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன போர்ட்ரேட்ஸ் இருந்ததுன்னு பார்க்கலாம். திருவள்ளுவருடைய ஒரு அழகான போர்ட்ரேட்டும், அதியமான் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுக்கக்கூடிய ஒரு போர்ட்ரேட்டும் இருந்தது. இதுவும் இல்லாமல் நரம்பு கருவிகளில் முதன்மையான யாழ் என்ற கருவியோட மலர் சிற்பமும், முற்றிலும் ஆரஞ்சு பழங்களை மட்டுமே கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிங்கத்துடைய உருவமும், அதுவும் இல்லாமல் மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடிய ஒரு டாலோடைய சிற்பம், அப்புறமா ஒரு மானுடைய மலர் சிற்பம் ரொம்பவே எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் மாடுடைய உடம்பில் முற்றிலும் சிறுதானியங்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பழங்கள் மற்றும் காய்கறிகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு பட்டர்ஃப்ளையோட சிற்பம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல்ஃபி ஸ்பாட் அது ஒன்று இருந்தது. முற்றிலும் ஒரு பஸ்ஸோட அமைப்பில், டிஎன்எஸ்டிசியோட அமைப்பில் ஒரு எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி ஒரு செல்ஃபி ஸ்பாட் இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மயிலோட சிற்பமும் டெடிபியரோட சிற்பமும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது. இதனோட வீடியோ பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலான உஷார் ஜி கேம் ஸ்டுடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
you.